and welcome back to Tamil Talks. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்மள நிறைய பேர் அவங்க நம்மள வந்து வேலைக்கு போனாலும் சரி, யூனிவர்சிட்டிக்கு போனாலும் சரி, இல்ல வெவ்வேறு இடங்களுக்கு போனாலுமே சரி, நம்மள நிறைய பேர் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸை நம்பி இருப்போம். ஸோ அதுலயும் குறிப்பா வந்து LRT சர்வீஸை நம்மள நிறைய பேர் நம்பி இருப்போம். நேற்றைய பொழுது, அதாவது நவம்பர் 9ஆம் தேதியில இருந்து 7 நாட்கள், அதாவது வர நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் கிளானா ஜயா லைன்ல போற LRT எல்லாமே வந்து நிறுத்தப்படுது. அதாவது கிளானா ஜயா லைன்ல இருக்கிற 16 LRT ஸ்டேஷன்ஸ்க்கு LRT போகாது. ஸோ இன்னைக்கு வீடியோ இதை பத்தி தான் இருக்க போகுது. லெட்ஸ் கோ இன்டு த வீடியோ. ஸோ ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட், ஏன் வந்து இந்த LRT கிளானா ஜயா லைன்ல, அதாவது அந்த 16 ஸ்டேஷன்ஸ் வந்து சாத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, அங்க வந்து ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் சிஸ்டம், அதாவது ACY அந்த சிஸ்டம் வந்து ஏதோ ஒரு மால் ஃபங்க்ஷன், அதாவது என்னமோ சிக்கல் ஆகிடுச்சு அந்த சிஸ்டம்ல. ஸோ போன சனிக்கிழமையில இருந்து ஒவ்வொரு நாள் இரவுமே, அதாவது LRT வந்து அந்த ட்ராக்கை பயன்படுத்தாத நேரங்களில் வந்து பார்க்க போனால் ரெப்பீட் கேர் வந்து அந்த ட்ராக்கை ரிப்பேர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த டைம் வந்து போதுமானதாக இல்லை அது வந்து ரிப்பேர் பண்ணி முடிக்கிறதுக்கு. அதனால அதாவது இந்த 7 நாளுக்கு வந்து இந்த ஃபுல் சர்வீஸையே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ தட் இந்த மால் ஃபங்க்ஷன், அதாவது இந்த சிக்கலை வந்து நம்ம கலைஞ்சிட்டு 100% பர்ஃபெக்டாக வந்து ட்ரெயின், அதாவது LRT போகிறதுக்கு வழி விடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து LRT, அதாவது கிளானா ஜயா லைன்ல இருக்கிற LRT பயன்படுத்தவே முடியாத ஸ்ரீகா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, எல்லா ஸ்டேஷன்ஸுமே வந்து கம்ப்ளீட்டாக மூடப்படுறதே கிடையாது. இப்போ வந்து புத்ரா ஹைட்ஸ்லேருந்து வர LRT, கிளானா லைனில் வந்து புத்ரா ஹைட்ஸ்லேருந்து வர LRT வந்து லிம்பா சுபாங் வரைக்கும் தான் வரும். அதோட திரும்பி வளைஞ்சி புத்ரா ஹைட்ஸை நோக்கி போயிடும். அதே மாதிரி இந்த பக்கத்து கோம்பாலேருந்து வர LRT வந்து டாமாய் ஸ்டேஷன் வரைக்கும் தான் வரும். ஸோ டாமாய் ஸ்டேஷனை வளைஞ்சி திருப்பி கோம்பாக்கு போயிடும். ஸோ இந்த கோம்பா டு புத்ரா ஹைட்ஸ் இந்த மாதிரியான டிராவல் தான் வந்து இந்த மாதிரி டிராவலிங்ல தான் வந்து சிரமம் ஏற்படும். அண்ட் அதே மாதிரி LRT சர்வீஸ் டைமுமே வந்து கட் ஷார்ட் பண்றாங்க. அதாவது 11 மணி இரவு வரைக்கும் தான் வந்து LRT இந்த 7 நாளைக்கு, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு வீடியோல வந்து இதை பத்தி தான் நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். பிகாஸ் பர்சனலி எனக்கே வந்து ரொம்ப நிறைய பேருக்கு தெரியும் இந்த LRT-யை நம்பி வேலைக்கு போயிட்டு திருப்பி அதுல வரவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஆஸ் அன் ஆல்டர்னேட்டிவ் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இது வந்து நான் ஒரு சில ஆர்டிகல்ஸ்ல படித்தேன். அண்ட் ஆல்சோ பர்சனலி நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். மூவிட் அப்படின்னு சொல்ல ஒரு ஆப் இருக்கு, MOOVIT, அதுதான் வந்து அந்த ஆப்போடைய பேர். அந்த ஆப்போட லோகோ வந்து ஒரு ஆரஞ்சு கலர், நடுவில் ஒரு ஒயிட் கலர்ல கிளவுட், ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஆப் வந்து என்ன ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இப்போ நம்ம ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகணும்னா எந்தெந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷனை வச்சு நம்ம அங்கே போக முடியும், எத்தனை மணிக்கு ரீச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்மளோட ஜேர்னியாவே பிளான் பண்ணி கொடுத்துரும் யூஸிங் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன். நான் பயன்படுத்தின வரைக்கும் எனக்கு வந்து அது ரொம்ப சிறப்பாக வந்து பயன்பட்டுச்சு. ஸோ இந்த மாதிரி இப்போ நம்ம திடீர்னு வந்து புத்ரா ஹைட்ஸ்லேருந்து கோம்பாக் போகணும், புத்ரா ஹைட்ஸ்லேருந்து டாமாய் போகணும். ஸோ அப்படின்னு நினச்சோம்னா அதெல்லாம் வந்து இப்போ LRT மூலியமாக நம்ம போக முடியாது இல்லையா? ஸோ எப்படி போக முடியும் அப்படிங்கிற ஆல்டர்னேட்டிவ் ரூட் வந்து நம்ம நிறைய இடங்களில் பெற்றுக்கொள்ளலாம். எஸ்பெஷலி இந்த மூவி ஆப், இந்த மாதிரியான ஆப்லேருந்து நம்ம பெற்றுக்கலாம். ஸோ தட்ஸ் இட் ஃபார் டுடேஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் தட்டிடுங்க. பை பாய் அண்ட் தேங்க்யூ.